Just it has started streaming. போஸ்ட் பண்ணிருக்கேன், நீங்க எடுத்துக்கோங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पदे गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு கர்மயோகத்தினுடைய லாஸ்ட் சாப்டர் நம்ம படிக்க போறது. அதாவது தியான யோகம், தியானம், மெடிடேஷன், அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய யோகம் தான் நாம இன்னைக்கு படிக்க போறோம். ஸோ இந்த யோகம் வந்து சத்தியயுகத்துல தான் ரொம்ப ஆக்டிவா இருந்தது ஆக்சுவலி. ஏன்னா யோகிகள் பல்லாயிரம் ஆண்டுகள் எல்லாமே வந்து தவம் பண்ணின யுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்திய யுகம் தான். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ நாம் இப்போ இந்த அதாவது அஷ்டாங்க யோகத்துக்கு உள்ள போறோம். அதுக்கு முன்னாடி 5ஆம் அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசமா அல்லது கர்ம யோகமா, அதாவது செயலின்மையா அல்லது செயல் புரிவதா, பக்தியோடு செயல் புரிவது அப்படிங்கறது வந்து பகவான் வந்து அதுதான் மேன்மையா. சந்நியாசமும் சரி செயல்படுவதும் சரி பாத்தீங்கன்னாக்கா விடுதலை கொடுக்கக்கூடியது ஒன்றுதான். ஆனா பக்தியோடு செய்யும் செயல் தான் வந்து உசிதமானது அப்படின்ட்டு வந்து பகவான் சொல்லியிருக்கார். அதாவது நிஷ்காம கர்ம யோகத்துல நாம செயல்படுவதே உசிதமானது சந்நியாசத்தை விட அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அதுல எக்ஸ்ரேயக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா விச் இஸ் பெட்டர் அப்படிங்கறத வந்து சொல்லி இந்த ரெண்டுத்துல எது பெட்டர்னு சொல்லி கேட்டார் அவரு. ஸோ அதனால கர்மயோகம் தான் பெட்டர் அப்படிங்கறது வந்து பகவான் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ கர்மயோகத்துல பாத்தீங்கன்னாக்கா அதாவது கிருஷ்ண கான்சியஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி உணர்வோடு செய்யறது தான் வந்து மேன்மை அப்படிங்கறதையும் வந்து 5.2 இருந்து 6 வரைக்குமே ஸ்லோகங்கள் கவர் ஆகுது. அப்புறம் நிஷ்காம கர்ம யோகம், அதுல என்னன்னாக்கா கர்ம பந்தத்திலிருந்து எவ்வாறு விடுபடுகின்றோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அந்த டெஃபினிஷன் பார்த்தோம் நம்ம. ஸோ அதாவது கர்ம காண்டா என்ன, சகாம கர்ம யோகம் என்றால் என்ன, அப்புறம் நிஷ்காம கர்ம யோகம் என்றால் என்ன, அதுக்கப்புறம் வந்து கர்மா என்றால் என்ன, விகர்மா என்றால் என்ன, அகர்மா என்றால் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தோம். ஸோ ஒருவர் அகர்மா நிலையில் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம நீட்டா பார்த்தோம். ஸோ எப்பொழுதுமே நமக்கு வந்து பக்தி மார்க்கத்துல வந்து நம்முடைய செயல்களை நம்ம செய்யும் பொழுது நமக்கு மோட்சத்துக்கான மார்க்கம் தானாகவே அமைந்து விடுகிறது. நம்ம அதை மோட்சத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசரமே கிடையாது. we no need to worry. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இது எல்லாமே எனக்கு பகவான் கொடுத்த வேலை தான், இதை வந்து நான் இந்த பிறவில நான் அது செஞ்சுதான் ஆகணும், எல்லாமே வந்து அவருக்கு அர்ப்பணம் அப்படின்னு நினைச்சிட்டு செய்யறோம் இல்லைங்களா. அப்படிப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் என்பது பகவான் வந்து கண்டிப்பாக அவருடைய கருணையால நடக்கக்கூடிய ஒன்று, இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுதான் வந்து நம்ம 5வது சாப்டர்ல பார்த்தோம். அதுல ஒண்ணு என்னன்னாக்கா இன்னும் ஒரு பாயிண்ட், ஒரு பர்டிகுலர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நம்ம வந்து நேற்று அந்த ஸ்லோகத்துல கவர் ஆகாதது. 9 கதவுகளை கொண்ட நகரம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நம்ம பாடியை வந்து 9 கதவுகள் கொண்ட நகரம் நம்மளுடைய பாடி.
எது எது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 காதுகள், 2 நாசிகள், இந்த வாய், இது வரைக்குமே 5. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த கண்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இது ஜெனிட்டல்ஸ், அதுக்கப்புறம் வந்து அதாவது இனவிருத்தி உறுப்புக்கள், அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன்ஸ், இது எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து 9 வாயில்கள். ஸோ நம்ம இறந்த பிறகு கூட பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து எல்லாமே இந்த மூக்கு, காது எல்லாமே வந்து பஞ்சு வச்சு எவ்ரிதிங் வில் பி க்ளோஸ்ட். ஆக்சுவலி நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா டெட் பாடியில. ஸோ ஜென்ரலி லாஜிக்கலா இதெல்லாமே வந்து அதாவது அங்க வந்து பிசிக்கலா க்ளோஸ் பண்றாங்க நம்ம இறக்கும் பொழுது. ஆனா உண்மையிலே நாம என்ன பண்ணணும்னாக்கா இந்த உயிரோடு இருக்கும் பொழுதே இந்த புலன் உறுப்புக்கள் எல்லாத்தையுமே வந்து சர்வத்தையும் நாம வந்து அதனுடைய போக்குல விடாம நாம கண்ட்ரோல் பண்ணும் பொழுது, அதாவது அந்த வாயில்களிலே நாம வந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா தண்ணின் போக்குல போகிறதுக்கு விடாம அதை அடைக்க வேண்டும். எப்படி அடைக்க வேண்டும்? நம்மளுடைய மனதால் அடைக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஸோ ஒருவர் இந்த 9 வாயில்களை அடைத்தால், ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த கண்ட்ரோல் என்பது வந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு வந்து பக்தியில இது வந்து பாத்தீங்கன்னா பக்தி மார்க்கத்துல மட்டும்தான் நம்மளால இதை செய்ய முடியும். வேற எந்த இதுலயுமே நம்மளால இதை ஓவர் கம் பண்ணவே முடியாது. கண்களால் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பது வந்து நல்லதை மட்டுமே பார்க்கணும்னு நினைக்கிறது நம்ம மனதளவுல தான். காதால் நம்ம நல்லதை மட்டும்தான் கேட்கணும்னு நினைக்கிறது, அது கண்ட்ரோல் பண்றதுலாம் நம்ம மனதுதான். ஸோ அது மாதிரி இந்த 9 வாயில்களை நாம கண்டிப்பாக அடைக்க வேண்டும். லாஜிக்கலா, பிசிக்கலா கிடையாது. நம்மளுடைய எண்ண ஓட்டத்துல நல்லவைக்கு மட்டுமே உபயோகப்படுத்த வேண்டும். கண்களால் பகவானை மட்டுமே தரிசிக்கணும்னு நினைக்கணும். அந்த அளவுக்கு, அதாவது தெய்வீக தன்மை உடையதை மட்டுமே தரிசிக்கணும்னு நினைக்கணும். காதால வந்து பகவானுடைய நாமங்களையும் சரி, அதுக்கப்புறம் அவருடைய கதைகளை கேட்பதற்கே மேஜரா உபயோகப்படுத்தணும்னு நினைக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பகவான் கைங்கரியத்துல நம்மள ஈடுபடுத்திட்டு போனோம்னாக்கா ஆப்வியஸ்லி நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து விலகி வருகின்றோம். அப்படிப்பட்ட செயல்களுக்கு கதவை நாம வந்து க்ளோஸ் பண்ணிடுறோம் நம்ம. அதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று ஆக்சுவலி. ஸோ அது ஒன் பர்டிகுலர் ஸ்லோகத்தில் அது கவர் ஆகல. ஸோ தட் ஒன் பாயிண்ட் விட்டதுனால ஐ ஹவ் கவர்ட் திஸ் டுடே. இன்னைக்கு வந்து பார்க்க போறது நம்ம வந்து அஷ்டாங்க யோக முறைகள். அதை தான் நம்ம வந்து அதாவது தியான யோகா அப்படிங்கிறது தான் வந்து த லாஸ்ட் சாப்டர் ஆஃப் கர்ம யோகா நம்ம பார்க்க போறது. அதுல வந்து உடற்பயிற்சிகள், பிசிக்கல் எக்ஸசைசஸ். ஒருவரால் மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல ஆட்டோமேட்டிக்கா அப்படின்னு நினைக்கிற போது இந்த மாதிரி உடற்பயிற்சிகள் செய்து மனதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உடற்பயிற்சிகள் இது எல்லாத்தையுமே செஞ்சு நம்ம பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல நம்மளை எப்படி நம்ம கட்டுப்படுத்தி கொள்வது அப்படிங்கறத தான் இந்த சாப்டர்ல நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல். ஸோ அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள், 8 வகையான நிலைகளை என்னென்னன்றதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும்? ஸோ மனதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளுடைய செயல்கள் இந்த உலகத்திற்கோ இல்லை கீழ் உலகங்களுக்கோ நம்ம வந்து செல்ல வேண்டிய ஒரு பாக்கியத்துக்கு நம்ம வந்து விடுவோம். அதனால நம்ம வந்து மனதை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். சோ தோல்வியுற்ற யோகி, ஒருவர் முழுமை அடையாத யோகத்தில் முழுமை அடையாத யோகியினுடைய பிறவி வந்து எப்படி இருக்கும், அதாவது அடுத்த பிறவி எப்படி இருக்கும்ன்றத வந்து சொல்லக்கூடிய சில ஸ்லோகங்கள் ஆக்சுவலி. சோ எல்லா யோகங்களை விட பக்தி யோகம் மிகச் சிறந்தது அப்படிங்கிறதையும் வந்து நாம வந்து பார்க்க போகின்றோம். ஸோ இது எல்லாமே வந்து யோகிக் பிராக்டிஸ். இங்க பாத்தீங்கன்னாக்கா 7 விதமான சக்கரங்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடியதுதான் இது ஆக்சுவலி. ஸோ மூலாதாரம், அதாவது ஸ்பைனல் கார்டு டிப்ல இருந்து நம்ம வந்து உச்சி இருக்கிற வரைக்குமே இருக்கக்கூடியதுதான், ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே இருக்கக்கூடியதுதான் இந்த சக்கரங்கள். ஒன்லி ஹியூமன் பீயிங்ஸ். ஸோ நமக்கு மட்டுமே இருக்கக்கூடிய இந்த சக்கரங்கள் மூலாதாரா கீழே, அதாவது டிப். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த லோயர் அப்டமன் பார்ட், அதாவது அடி வயிறு, அது பேக் சைட்ல பார்க்கும்போது அது வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சுவாதிஷ்டா. அதுக்கப்புறம் இந்த தொப்புள் கொடி வந்து பாத்தீங்கன்னாக்கா மணிபுரான்னு சொல்வோம். அந்த ஹிருதயத்தாண்டு இருக்கிறது வந்து அநாத சக்கரம் என்று சொல்வோம். இந்த கழுத்தாண்டு இருக்கிறது வந்து விசுத்த நாடி அப்படிங்கிறது சொல்வோம் நம்ம. அதுக்கப்புறம் இந்த 2 புருவ மத்தியில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்ஞா சக்கரம் என்று சொல்வோம். இந்த உச்சியில இருக்கிறது வந்து சஹஸ்ராரா அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த யோகா பயிற்சி செய்யறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சக்கரங்களுடைய பெயர்கள் எல்லாமே தெரிய வரும். சோ தியானம் வந்து ஜென்ரலா வந்து இந்த ஆக்ஞா சக்கரத்து மேலதான் சொல்லி கொடுப்பாங்க ஆக்சுவலி. திஸ் இஸ்
இஸ் த ஈஸியஸ்ட் சக்ரா நம்ம எனேபிள் பண்ணி ஃபோக்கஸ் பண்றது பாத்தீங்கன்னா இரு புருவ மத்தியில வந்து நிறுத்தி மனதை நிலை நிறுத்தி அதுக்கப்புறம் வந்து தியானத்தை செய்ய வேண்டும். அப்படிதான் தியான பயிற்சி சொல்லி கொடுப்பாங்க நமக்கு. ஸோ இந்த சக்கரங்கள் மிக முக்கியம். இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இது எல்லாமே வந்து இந்த யோக பயிற்சிகள், இந்த மாதிரி கடினமான யோக பயிற்சிகள் செய்வது என்பது நமக்கு மிகவும் கடினமான காரியம். அது நம்மளால ஒரு நிலை போல செய்ய முடியாது. ஸோ ஈஸியா செய்யக்கூடியது எதுன்னா டிவோஷனல் சர்வீஸ்னாக்கா பகவானுடைய கைங்கரியத்துல நம்மள ஈடுபடுத்திக்கிறது தான். ஸோ ஆட்டோமேட்டிக்லி நம்ம மனசு அது மேல ஃபுல் ஃபிளெட்ஜா பண்ண அதுலயே மூழ்கி போயிடுவோம். நம்ம அதுக்காக நம்ம பிரத்யேக பயிற்சிகள் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ இப்ப அஷ்ட அங்க யோகம் அப்படிங்கிறது தான் அஷ்டாங்க யோகம். 8 அங்க இணைப்புகள். யோகா என்பது இணைப்பு. இட் இஸ் த லிங்க். நம்மளுடைய கான்சியஸ்னஸ், அதாவது நம்மளுடைய ஜீவாத்மாவை பரமாத்மாவோட வந்து லிங்க் பண்றதுதான் வந்து இணைப்பு. யோகம் என்றால் ஜெனரலி வாட் இஸ் யோகா அப்படின்னாக்கா இட் இஸ் த கனெக்டிவிட்டி பிட்வீன் த தட் இஸ் அவர் கான்சியஸ்னஸ் வித் சூப்பர் சோல் கான்சியஸ்னஸ். புரியுதுங்களா? ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 8 நிலைகள். ஸோ யமம் அப்படின்றது வெளிப்புற பண்புகள், அதாவது எக்ஸ்டர்னல் இது பண்புகளை பத்தி பேசுறது, நம்மளை சுத்தி இருக்கிறது, நமக்கு என்விரான்மெண்டல் இஷ்யூஸ் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எப்படி இருக்கணும், ஒரு ஒரு தியானம் செய்வதற்கு இந்த வெளிப்புற சூழ்நிலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்றதுதான் வந்து யமம் என்பது. நியமம் என்பது நம்ம மனசுக்குள்ள, நம்ம ஆத்மா, நம்ம உடலுக்குள்ள நம்ம என்ன மாதிரி செயல்களை நம்ம வந்து நியமங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். இன்டர்னலி நம்மளுடைய தாட் ப்ராசஸ், நம்ம திங்கிங், அது எல்லாத்தையுமே எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் வந்து எண்ணங்கள். அப்படி சொல்றது, அதை பத்தி சொல்றது தான் வந்து உட்புற பண்புகள் அப்படின்னு சொல்லுவோம். 3வது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆசனம். நம்ம எப்படி உட்கார்ந்து தியானத்தை செய்யணும் அப்படிங்கிறது வந்து உட்காரும் விதம். நிறைய போஸ்டர்ஸ் நம்ம வந்து பிசிக்கலா நம்ம வந்து பார்ப்போம். 4வது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராணயாமம், அதாவது சுவாச பயிற்சிகள், இன்ஹலேஷன் எக்ஸலேஷன், அதாவது உட்சுவாசம் வெளி சுவாசம். ஸோ ஒன்று வந்து ஒரு பக்கம் உள்ள எடுத்தா இன்னொரு பக்கம் வெளியே விடுறது, இல்லைனாக்கா சேம் இதுலயும் நம்ம வந்து இந்த பிராணாயாமாசம் நம்ம கண்டிப்பாக மூச்சு பயிற்சிகள் செய்கின்றோம். ஸோ இதோட தான் மகாமந்திரம் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. ஒரு ஐ திங்க் நம்ம சீதாராமன் பிரபு வந்து எப்படி அது கனெக்ட் ஆயிருக்குன்றது ஐ திங்க் என்ன ஏதாவது சின்ன சாப்டர் வர அன்னைக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வைக்கிறேன். மேத்தமெட்டிக்கலி வில் பி ஏபிள் டு எக்ஸ்பிளைன் த திங்ஸ். ஸோ ஒரு மகாமந்திரத்தை சொல்வதால் நமக்கு என்ன, ஒரு பிராணாயாமா செய்ததற்கான சமம். ஸோ 108 முறை நீங்க மகாமந்திரம் சொன்னீங்கன்னாக்கா 108 முறை பிராணாயாமம் செய்ததுக்கு சமம். ஸோ நீங்க செய்ய வேண்டியது பகவான் மேல பக்தி கொண்டு அந்த மகாமந்திரத்தை ஜபிக்க வேண்டும், அவ்வளவுதான். பிரத்யகாரா அப்படிங்கிறது எப்படின்னாக்கா புலன்களை அடக்குதல். அதாவது ஒரு ஆமை தன் ஓட்டுக்குள்ள வந்து எல்லாத்தையுமே எப்படி அடக்குகிறதோ அது மாதிரி வந்து அடக்கும் அந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரத்யகாரா அப்படிங்கிறது பெயர். தாரணை அப்படின்னாக்கா கவனத்தை ஒருமித்தல், அதாவது ஒரு ஃபோக்கஸ்டு பாயிண்ட். இது ஆக்ஞா சக்கரத்து மேல ஃபோக்கஸ் பண்றது. அதுக்கப்புறம் அந்த ஃபோக்கஸையே நம்ம வந்து ஸ்திரமாக்கி நம்ம வந்து எடுத்துட்டு போறது தான் வந்து தியானம். அதுல ஹையஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்துவ நிலை, அந்த நிலைக்கு மேல போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுதான் வந்து சமாதி, அதாவது பகவானுடைய சொரூபத்தை நாம் காணுதல். ஸோ அதாவது இன்டகிரேஷன் அப்படின்ட்டு சொல்லுவோம் நம்ம, அந்த பிரம்ம நிலை, அதுதான் வந்து சமாதி என்பது. ஸோ இதுதான் இந்த 8 நிலைகள் நம்ம வந்து பாக்குறது. இத்தனையும் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இதனுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா போன சாப்டர்னுடைய தொடர்ச்சி, அதாவது 57 and 58 ஸ்லோகம். ஸோ அங்கேயே ஸ்டார்ட் ஆகுது இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து. அதனாலதான் இந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகளை பத்தி பகவான் வந்து இங்க சொல்றாரு ஆக்சுவலி. ஸோ எப்படி நம்ம மனதை வந்து கண்ட்ரோல் பண்றது, ஸோ அப்படிங்கிறது வந்து கொஷின் வரும்பொழுது அங்கிருந்து வந்து இந்த 6th சாப்டர் வருது ஆக்சுவலி. பிரேமா மாதாஜி, நீங்க 27 and 28 ரெண்டு வாசிச்சிடுங்க. இது பிராணாயாமாக்கு சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம். 5வது சாப்டர் வருது. எஸ் 27 and 28. பர்ஷான் கிருத்வா பஹிர்பாஹ்யான் சச்சுச்சைவாந்தரே ப்ருவோஹ பிராணாபானௌ சமௌ கிருத்வா நாசாப்யந்தரசாரிணோ யதேந்திரிய மனோ புத்திர் முனிர் மோக்ஷபராயணः விகதேச்சா பயக்ரோதோ யஹ சதா முக்த ஏவ சஹ.
ஸோ ஒரு யோகியானவர், ஒரு முனியானவர் மோட்சம் அந்த நிலைக்கு போகிறதுக்கு அவருடைய பயிற்சி வந்து தியான பயிற்சிகள் எப்படி இருக்குன்றது வந்து போன இதுலயே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு பகவான். ஸோ எல்லா புறப்புலன் விஷயங்களையும், அதாவது வெளியே நடக்கிறக்கூடிய எல்லா விஷயங்களும், நாம கூட வீட்டுல பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று கொஷின் கேட்பாங்க, யாரோ ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, வெளியில ஏதோ பால்காரன் கத்துற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து வெளிப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்கள். இது எல்லாமே அதன் மேல நம்ம வந்து காதை வந்து கொடுத்து கேட்கக்கூடாது. ஸோ ஃபோக்கஸ் வந்து அதன் மேல இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து பகவான் மேல இருக்கணும். ஸோ ஒரு யோகி ஆனவர் பாத்தீங்கன்னாக்கா அவரை சுத்தி என்ன நடந்தாலும் அவருடைய ஃபோக்கஸ் எல்லாமே டார்கெட் இலக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியின் மேலதான் இருக்கும். அவங்களுக்கு எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியவே நிறுத்தணும். அப்படியே அவங்க வந்து அதை பத்தி அதுக்கு அட்டென்ஷனே கொடுக்க கூடாது. புருவ மத்தியில் கண்களை நிறுத்தி, ஸோ பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லா கண்ணை மூட மாட்டாங்க. தே வில் பி ஆஃப் ஹைட் தான் இருக்கும் அவங்களுடைய தியான பயிற்சிகள். ஸோ இந்த ரெண்டு கண்களுடைய ஃபோக்கஸ் வந்து சென்டரா இருக்கக்கூடிய அந்த புருவ மத்தியில் அதாவது ஆக்னா சக்கரத்தின் மேல வந்து நிலைநிறுத்துவார்கள். பார்வையையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, அதாவது உள் சுவாசம் வெளி சுவாசத்தை வந்து கரெக்டா வந்து நிறுத்தி, மனம் புலன்கள் அதாவது மனது நம்மளுடைய ஞானேந்திரியங்கள் இந்த கண் காது எல்லாமே வந்து இவற்றை புலன்கள் அறிவு இன்டெலிஜென்ஸ் இது என்னது ஷட்டில் பாடின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான். இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி, ஒரு முனி, ஒரு ஞானியானவர் அவர் எப்படி இருப்பார்னா மனதுல ஆசை இருக்காது, டிசையர்ஸ் எல்லாத்தையுமே தூரமா வச்சிருப்பாரு, பயம் இருக்காது, கோபமும் இருக்காது. ஸோ இந்த மூன்று இதுவுமே அவர்கிட்ட இருக்காது. இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். எப்பொழுதும் இந்த நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே, அதாவது இந்த உலகத்துல வாழ்ற வரைக்குமே கூட அவங்க வந்து முக்தி பெற்றவர்கள் அப்படிங்கிறத வந்து பகவான் வந்து போன சாப்டர்ல வந்து சொன்னாரு. ஸோ அதுக்கான கண்டினியூவேஷன் வந்து இந்த சாப்டர்லயும் வந்து கேட்குறாங்க ஆக்சுவலி. ஸோ அதுக்கு முன்னாடி 6.6 வாசிங்க மாதாஜி. 6.6 अथ षष्ठोऽध्यायः बन्धुरात्मात्मनस्तस्य येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्तेतात्मैव शत्रुवत्. எஸ், உங்களுக்கு இதுல இருந்து ஒரு கேள்வியும் வரும். ஸோ எது நண்பனும் விரோதியும் ஆகிறது அப்படிங்கறது வந்து நமக்கு ஒரு கொஷினே வரும். ஸோ மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருவன் மனதை வென்றவனுக்கு மனமே வந்து சிறந்த நண்பன் ஆகின்றது. அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு மனமே வந்து ஒரு மிகப்பெரிய விரோதி ஆகிறது ஆக்சுவலி. அதாவது நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரிதான் மனம் வந்து நமக்கு ஃப்ரெண்டாவும் எனிமியாவும் ஆறுது. ஸோ நம்ம வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து நல்லதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணும்போது ஆப்வியஸ்லி மனம் வந்து நமக்கு ஒரு சிறந்த நண்பர் ஆகிறது. நல்வழிகளை மட்டுமே அது எடுத்து சொல்லும். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பொறாமை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மோகம், அதாவது காமமாக இருக்கக்கூடிய மோகம், அதுக்கப்புறம் வந்து கோபம், இதெல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு மனது வந்து எப்பொழுதுமே விரோதி தான், பர்மனன்ட் விரோதி தான் அவங்களுக்கு. ஸோ ஆனா இந்த நிலையெல்லாம் வெல்லணும்னாக்கா மனதை நம்ம ஒருநிலைப்படுத்தணும். ஸோ அப்படி ஒருநிலைப்படுத்தும் பொழுது மனதை அவனால் வெல்ல முடியும். ஸோ அவ்வாறு வெல்றவனுக்கு மனம் வந்து சிறந்த நண்பன், அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகிறது. எஸ், 6.10 வாசிங்க மாதாஜி. योगी युञ्जीत सततम् आत्मानं रहसि स्थितः एकाकी यतचित्तात्मा निराशीर परिग्रहः. எஸ், இப்போ வந்து வெளிப்புற பண்புகள் என்னென்ன அப்படிங்கறத வந்து பார்க்க போகின்றோம். ஸோ ஒரு யோகி ஆனவர் அவருடைய யோக பயிற்சிகள் செய்யணும்னாக்கா இந்த 8 இதுவுமே வந்து அவர் வந்து கண்டிப்பாக பயிற்சிகள் செய்யணும். நம்ம யோகாக்கு போனோம்னாக்கா மேக்சிமம் நம்ம ஆசனங்கள் கத்துக்கலாம், பிராணாயாமம் கத்துக்குவாங்க, மெடிடேஷன் டு அன் எக்ஸ்டென்ட் சொல்லி கொடுப்பாங்க. இந்த 3 தான் நம்ம வந்து கவர் பண்றதே ஜென்ரலா நம்ம எங்க யோகா பிராக்டிஸ் போனாலும். ஆனா இந்த 8மே அவங்க கவர் பண்றது கிடையாது ஆக்சுவலி. ஆனா ஒரு யோகியானவர் இந்த 8ஐயுமே கவர் பண்ணணும் ஆக்சுவலி. ஸோ தனது உடல், அதாவது தன்னுடைய பிசிக்கல் பாடி, இந்த கிராஸ் பாடின்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த பாடி அதாவது கஷேத்திரத்தையும் மனம் மற்றும் ஆத்மாவினையும் பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அதாவது நம்மளுடைய தாட் ப்ராசஸ், நம்மளுடைய திங்கிங், நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே வந்து பகவான் மேல எப்பொழுதுமே நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். ஸோ ஒருத்தர் வந்து கண்டினியூஸா வந்து பகவானை பற்றி நினைக்க ஆப்வியஸ்லி என்ன ஆகும்னாக்கா நம்ம வி ஆர் கிவிங் எ லிங்க் டு த காட். நம்ம வந்து அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணிக்கிறோம், நம்ம பகவானோட நமக்கும் சம்பந்தத்தை நாம வந்து
வந்து செய்து கொள்கின்றோம். அவன் தனிமையான இடத்தில், சோ எப்படி எந்த சூழ்நிலையில அவன் இருக்கணும்ன்றத வந்து சொல்றாங்க. சோ அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து, அதாவது ஊருக்கு நிறைய ஆசிரமங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஊருக்கு ஒதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ஒரு அமைதியான ஒரு சூழல்ல தான் நம்ம பார்த்திருப்போம். ஆக்சுவலி வசித்து மனதை கவனத்துடன், ஸோ எப்பவுமே ஃபோக்கஸ்டா, அதாவது வந்து ஒருநிலைப்படுத்தி எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். ஸோ அவர் இது வந்து பயிற்சி மூலயமா தான் நம்மளால வந்து அந்த இலக்கை அடைய முடியும். ஒரே நாள்ல இந்த ஒரு நிலையை நம்மளால அடைய முடியாது. அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஓனர்ஷிப், எல்லா ஓனர்ஷிப்ல இருந்தும் அவங்க வந்து வந்து விலகி இருக்கணும். ஸோ இது எல்லாமே நமக்கு சொந்தம், ஏதாவது இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட உரிமை உணர்வுகளில் இருந்து அவன் விடுபட்டு இருக்க வேண்டும். ஆசைகளில் இருந்தும் அவன் விடுபட்டு இருக்க வேண்டும். அதாவது டிசையர்ஸ், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது ஆக்சுவலி. ஸோ எல்லாமே தன்னுடைய கடமையா நினைச்சு, அது வந்து பகவானுடைய கைங்கரியமா நினைச்சு செய்யணும். ஆனா அது மேல வந்து பற்று இருக்கக்கூடாது, அவுட்கம்ஸ் மேல பற்று இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு யோகியானவர் இந்த சூழ்நிலையில இருக்கணும். இது வந்து யமா அப்படிங்கிற அந்த சூழ்நிலையை குறிக்கிறது. எஸ், ஆசனா 11 and 12 ரெண்டு வாசிச்சிடுங்க மாதாஜி. शुचौ देशे प्रतिष्ठाप्य स्थिरमासनमात्मनः नात्युच्छित्रं नातिनीचं चैलाजिनकुशोत्तरम् तत्रैकाग्रं मनः कृत्वा यदचित्तेन्द्रियक्रियः उपविशयासने युज्याद्योगमात्मविशुद्धये. எஸ், இப்போ வந்து இடம் கிடைச்சாச்சு, மனசையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்தோம் நம்ம. ஸோ அப்படிப்பட்டவர் வந்து ஒரு எந்த இடம் கிடைச்ச பிறகு ஒரு தனிமையான ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகத்தை பயில அவங்க தேர்ந்தெடுத்த பிறகு நிலத்துல வந்து தர்பையை, இது வந்து சத்திய யுகத்துல இருந்த பிராக்டிஸ் ஆக்சுவலி. ஸோ இப்போ வந்து யாரோ ஒருத்தர் தான் இந்த மாதிரி வந்து செய்வாங்க. அதுலயும் அதை மேன்மேலும் அதுல வந்து அந்த உச்ச நிலையை அடைந்தவங்களால தான் இது வந்து செய்ய முடியும். நார்மலா நம்மளால வந்து இந்த பயிற்சிகள் செய்வது என்பது மிக கடினமான காரியம் ஆக்சுவலி. ஸோ நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதன் மேல் மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். அங்கே வந்து என்ன பண்ணணும்னா அது மேல ஒரு ஆசனத்தை மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாம ஒரு மாடரேட் ஹைட் அதுல வந்து அந்த அந்த ஆசனத்தை அமர்த்தி புனிதமான இடத்தில் அமைக்க வேண்டும். அதாவது கிளீன்லினஸ், நாட் ஒன்லி சுற்றுப்புறம் மாத்திரம் இல்ல, அந்த சூழலே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம் புலன்கள், அதாவது நம்மளுடைய புலன்களையும் மனதையும் மற்றும் அந்த புலன்களின் செயல்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். அதாவது சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் சொல்றோம் இல்லைங்களா, அதனுடைய செயல்களை எல்லாம் கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக. ஸோ இதெல்லாம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுடைய ஹிருதயம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து தூய்மையாகின்றன. யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஸோ எப்படி யோகத்தை பயில வேணும்ன்றத வந்து இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ எம்எம் ஆச்சு, அதுக்கப்புறம் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆசனம் அப்படிங்கிறதையும் எப்படி இருக்கணும்ன்றதையும் பார்த்தோம் நம்ம. இப்ப நெக்ஸ்ட் 15 பிரத்யகாரா. युञ्जनेवं सदात्मानं योगी नियतमानसः शान्तिं निर्वाण परमां मत्संस्थामधिगच्छति. இவ்வாறு தன்னுடைய உடல் மனம் செயல்கள் அனைத்தையுமே கட்டுப்படுத்திய ஒரு யோகியானவன் பழக, அதாவது இது கண்டினியூஸா பிராக்டிஸ்ல தான் வரும். இது தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன், ஸோ ஆல்ரெடி இதெல்லாம் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்லி மனதும் வந்து தூய்மைப்படுத்தப்படுகிறது, நம்மளுடைய எண்ணங்களும் தூய்மையாகின்றது. ஸோ நம்ம வந்து தூய்மையான பிறகு பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக வாழ்வை கலைந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா படிப்படியாக வந்து அந்த பௌதிக உலகத்துக்கு இருக்கக்கூடிய பந்தத்தையே அவன் வந்து அதாவது லிபரேஷன், யூ வில் கெட் லிபரேட்டட் ஆக்சுவலி, கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். ஸோ அது இதுலயே வந்து மென்மேலும் வந்து அவன் வந்து பயிற்சி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுலயே ஹையஸ்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாட்டை வந்து அவன் செய்ய போகக்கூடிய மார்க்கம் இது. பிரத்யகாரா என்பது பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே அடக்கிறது தான். புலன்களை அடக்குதல், மனதை அடக்குதல், அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய புத்தியை செயல்படுத்துதல், இது எல்லாமே வந்து ஒரு ஆமை எப்படி கூட்டுக்குள் வந்து தன்னுடைய உறுப்புகளை எல்லாத்தையுமே வந்து உள்ள இழுத்துக்குதோ அதே மாதிரிதான் நான் இந்த புலன் உறுப்புகளினுடைய செயல்களையும் நாம கட்டுப்படுத்த வேண்டும். அதுதான் பிரத்யகாரா என்பது. எஸ், 16 வாசிங்க மாதாஜி. नात्यस्नस्तु योगोऽस्ति
न चैकात्मनश्नतः न चातिस्वप्रशीलस्य जाग्रतो नैव चार्जुन. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் யோகி ஆக முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்லோகம் இது. எவன் ஒருவன் மிக அதிகமாகவோ அல்லது மிக குறைவாகவோ உண்ணுகின்றானோ, மிக அதிகமாகவோ அல்லது மிகவும் குறைவாகவோ பாத்தீங்கன்னாக்கா உறங்குகின்றானோ, அத்தகையவன் யோகி ஆகுவதற்கான வாய்ப்பே இல்லை. எல்லாமே ஒரு மிதமான இருக்கும். அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நைட்டு 10 மணிக்கு படுத்தோம்னா காலையில 4 மணிக்கு 3 மணிக்கு மேல எத்தனை மணிக்கு வேணாலும் எழலாம். ஸோ அந்த 10 to 3 நம்ம டிஸ்டர்பன்ஸ் வச்சுக்க கூடாது. இன்னொன்னு பிசிக்கலி ஆல்சோ நம்ம பாடியில வந்து பாத்தீங்கன்னாக்கா சில கழிவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பார்ட் ஆஃப் த ஆர்கன் வந்து அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த எக்ஸ்கிரீட் பண்றது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் டியூரேஷன், இந்த 10ல இருந்து இந்த 3 வரைக்கும் தான் வந்து நம்ம பாடியில இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறக்கூடிய தருணம். அதனாலதான் நம்ம வந்து அந்த தருணத்துக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக இந்த உடலுக்கு நம்ம வந்து அந்த பயிற்சிக்கு வந்து நம்ம கொடுக்கணும், ரெஸ்ட் கொடுக்கணும். ஸோ ஆனா யார் ஒருவர் வந்து அதிகமாக தூங்குறது, ரொம்ப கம்மியா தூங்குறது, இல்லைன்னா அதிகமா சாப்பிட்றது, இல்லைன்னா மிக குறைவாக சாப்பிட்றது பாத்தீங்கன்னாக்கா அவங்க என்னைக்குமே வந்து யோகி ஆவதற்கான வாய்ப்பு கிடையாது. எல்லாத்துலயுமே வந்து இந்த ப்ராசஸ் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் இந்த யோகி ஆகும் தன்மை கிடைக்கிறது. எஸ் 17 வாசிங் மாதாஜி. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्रावबोधस्य योगो भवति दुःखः. எஸ் இப்ப நியமம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உள்புற பண்புகள், ஸோ நம்மளுடைய பிஹேவியர், நம்ம கேரக்டரிஸ்டிக்ஸ், நம்ம எப்படி நம்மளுடைய பண்புகள் எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். உண்ணுதல், அதாவது பாத்தீங்கன்னா சாப்பிடுறது, உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்துபவன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு நேரம் தான் தூங்கணும், சாஸ்திர விதி பிரகாரம் இவ்வளவு சொல்லியிருப்பாங்க, அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும், இப்படிதான் சாப்பிடணும், சாத்விகமான உணவு தான் நம்ம உண்ணணும் அப்படிங்கறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனித உடலுக்கு தேவையான உணவு வந்து பாத்தீங்கன்னாக்கா சாத்விக் ஃபுட் தான். நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய குடலுடைய இன்டர்னல் இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா லார்ஜ் இன்டெஸ்டைன், ஸ்மால் இன்டெஸ்டைன் ஸ்ட்ரக்சர் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பெருங்குடல் சிறுங்குடல் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவ்வளவு ஹைட் இருக்குமோ அது கூட 3 மடங்குன்னா அதுக்குள்ள அந்த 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 அளவுக்கு லென்த் இருக்கும் உள்ள. ஆனா அனிமல்ஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சின்ன சைஸ் தான். அதனாலதான் அவங்க சாப்பிட்டு, அதாவது அனிமல் வந்து அனிமலே சாப்பிடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய ஜீரணமும் வந்து சீக்கிரமாயி வெளியே வரது, பேட் திங்ஸ் வெளியே வர்றதுக்கும் வந்து ஈஸியா இருக்கும். ஆனா நமக்கு அப்படி கிடையாது. ஸோ அது நமக்கு வந்து நம்மளுடைய உடல் அமைப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா சாத்வீக உணவை வந்து ஜீரணம் பண்ணக்கூடிய சக்தி தான் நமக்கு உண்டு. ஸோ நம்ம வந்து அதை தவிர்த்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா வேற உணவுகள் நாம சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக அது என்ன ஆகுதுனாக்கா இந்த பைப் வழியா வந்து நமக்கு வந்து வெளியேறுவது வந்து மிக சிரமம். ஆக்சுவலி அது ரொம்ப நாள் தங்குச்சுன்னா அதுதான் பேட் கண்டென்ட்டா, அது நமக்கு வந்து பேட் ஃபேட்டா கன்வெர்ட் ஆகி நமக்கு எல்லா ப்ராப்ளம்ஸுமே வரக்கூடியதுக்கு. அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சாத்வீக உணவுக்காக படைக்கப்பட்டவர்கள், நம்ம எல்லாருமே மனிதர்கள் எல்லாமே வந்து சாத்வீக உணவு தான் சாப்பிட்றதுக்கு நம்ம எலிஜிபிள். அதர் தன் தட் நமக்கு வந்து எலிஜிபிலிட்டியே கிடையாது, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். ஸோ ஒருவர் உண்ணுதல் முறையும் சரி, உறங்குறதும் சரி, உழைப்பும் பாத்தீங்கன்னா இது நமக்கு தேவையான ஒண்ணு. கழுத மாதிரி உழைக்கிறான் பாவம், காலையில 8 மணிக்கு போறான், 6 மணிக்கு போறான், நைட்டு 10 மணி வரலும் அந்த வீட்டுக்கு வந்து ஓடா தேயறான்னு சொல்லுவாங்க. அவ்வளவு உழைக்கணும். அதனால என்ன லாபம்? ஆக்சுவலி பொருள் ஈட்ட வேண்டும், ஆனா அட் த காஸ்ட் ஆஃப் நம்மளுடைய ஹெல்த் எல்லாமே வந்து போய் தான் நம்ம சம்பாரிச்சு வீட்டுக்கு போடுறோம். ஆனா அதே வயோதிகமான பிறகு பாத்தீங்கன்னா இந்த பாடியும் ஒரு எலாஸ்டிசிட்டி தான் பாத்தீங்கன்னாக்கா. ஸோ அஸ் எ பிசிக்கலாவே நம்ம நினைச்சோன்னா கூட ஒரு எக்ஸ்ட்ரீம் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அதை வந்து மாடரேட்டா எடுத்துட்டு போனா அந்த லைஃபும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரீமா உழைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான தேய்மானங்கள் எல்லாமே நம்ம வயதான பிறகுதான் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்ப தெரியாது நமக்கு, இந்த சின்ன வயசுல நமக்கு அது தெரியறது இல்லை. ஆனா வயதான பிறகுதான் நமக்கு தெரியும். சோம்பேறித்தனமாவும் இருக்கக்கூடாது, கடினமான ஓவர் உழைப்பும் இருக்கக்கூடாது. எதையுமே வந்து மிதமா பண்ணணும். ஸோ இவ்வளவு நேரம் 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை பண்ணமா, ஓகே, தட்ஸ் மோர் தென் சஃபிஷியன்ட். வி நீட் டு கிவ் ரெஸ்ட். ஆக்சுவலி அது வந்து வேற பக்தி மார்க்கத்திலயோ எதுலயோ வந்து நம்மள நாம எங்கேஜ் பண்ணிக்கணும் மிச்சம் இருக்கிற டைம்ல எல்லாம். ஸோ அந்த மாதிரி வந்து எந்த கேளிக்கை கூட நம்ம வந்து அனுபவிக்கலாம், ஆனா அதையும் ஒரு மிதமா தான் செய்யணும். ஸோ எதெல்லாம் எல்லாத்துலயுமே ஒரு
சமபாகம், அதாவது பாத்தீங்கன்னாக்க மாடரேட்டா எடுத்துட்டு போகணும். அப்படிப்பட்டவன் தான் யோக பயிற்சி மூலியமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்க முடியும். ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே வந்து சம நோக்குல தான் எடுத்துட்டு போவாங்க. அவங்களுடைய எண்ண ஓட்டமும் அப்படிதான் இருக்கும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து துன்பங்கள் வந்து துன்பங்களாகவே தெரியாது. ஸோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. இது எல்லாமே மனதால தான் நம்மளால செய்ய முடியும். மனது, புலன்கள் இதெல்லாம் கரெக்டா அலைன் ஆனாதான் நம்மளால கரெக்டா உண்ண முடியும், கரெக்டா தூங்க முடியும், கரெக்டா வந்து வேலை செய்ய முடியும், கரெக்டா என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே வந்து இல்லை, இதுல பேலன்ஸ் இல்லைனாக்கா ஆட்டோமேட்டிக்லி நம்ம உடல்ல தான் எல்லா ப்ராப்ளமே வந்து சேரும். எஸ், தாரணை. यदा विनियतं चित्तमात्मन्यवावतिष्ठते निःस्पृहः सर्वकामेभ्यो युक्त इत्युच्यते तदा. ஸோ இப்படி இந்த பயிற்சிகள் எல்லாம் செஞ்ச பிறகு மனதையும் இந்த புலன்களையும் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி, ஸோ பார்த்தீங்கன்னாக்கா யோகியானவன் பயிற்சி செய்யும் பொழுது யோக பயிற்சி செய்வதன் மூலம் தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்துகின்றான். ஸோ இப்படி இந்த ஜட ஆசைகளில் இருந்தும் அவன் விடுபடுகின்றான். அதாவது இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் மேல பற்றை வந்து அவன் வந்து விலக்கிக் கொள்கின்றான். அப்படி விலக்கிக் கொள்ளும் பொழுது அவன் உன்னத நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். அதாவது ஸ்டாண்டர்ட் பர்சன், அதுலயே வந்து ஸ்டாண்டர்டைஸ் ஆன ஒரு వ్యక్తిயா வந்து அதுல வந்து கன்சிடர் பண்றாங்க ஆக்சுவலி. சோ அந்த நிலைக்கு வந்து தாரணா அப்படிங்கிறது வந்து பேர். கவனத்தை ஒருமித்தல், அதாவது ஃபோக்கஸிங். தியானத்துல வந்து இனிஷியல் ஸ்டெப் இதுதான், அதாவது ஃபோக்கஸிங் அந்த காட், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ அந்த இதுல வந்து என்ட்ரி ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல இருந்து அவங்க வந்து முக்தி அடைகின்றார்கள். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 19 வாசிங் மாதாஜி. यथा दीपो निवातस्थो नेङ्क्ते सोपमा स्मृता योगिनो यथा चित्तस्य युञ्जतो योगमात्मनः. ஸோ இது இந்த மாதிரி வந்து ஒரு பர்டிகுலர் அந்த ப்ரீவியஸ் ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா, நம்மளுடைய மனதை எல்லாம் நிலைநிறுத்தி ஃபோக்கஸ்டா ஒரு இந்த ஆக்ஞா சக்கராத் மேலேயே கூட ஃபோக்கஸ்டா பகவான் மேல தியானத்தை யார் ஒருவர் பயிற்சி செய்கின்றார்களோ அவர்களுடைய பயிற்சி எப்படி இருக்கும்னாக்கா, காற்று வீசாத இடத்துல வந்து தீபத்தை ஏற்றி வைத்தால் எப்படி ஆடாமல் அசையாமல் எரிகின்றதோ அதே மாதிரிதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த திவ்யமான இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய மனது வந்து ஃபோக்கஸ்டா ஒரு நிலைப்படுத்தி பகவான் மேலேயே வந்து தன்னை நிலைநிறுத்தி தன் மனதை நிலைநிறுத்தி அந்த தியான பயிற்சியில வந்து மேலும் வந்து ஈடுபடுவார்கள். சோ காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். சோ இந்த மாதிரிதான் பிராக்டிஸ் வந்து கண்டினியூஸா பல வருடங்கள் பிராக்டிஸ் பண்றவங்க கூட உண்டு. இது வந்து சத்திய யுகத்துல அந்த மாதிரி ஒரு பயிற்சிகள் இருந்தது ஆக்சுவலி. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பயிற்சிகள் செய்வது மிக மிக கடினமாகிறது. ஸோ நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் மாதாஜி, 20-23 இந்த ஸ்லோகம் வேண்டாம். ஸோ சமாதி, ஸோ ஒருவர் அந்த மாதிரி தியான பயிற்சியில வந்து முன்னேறி செல்லும் பொழுது சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனதை யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. அதாவது அவங்களுடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா டிவைன் நேச்சரா இருக்கும். அவங்களுடைய கண்கள், காதுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய அவுரான்னு சொல்லுவாங்க. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப பாசிட்டிவா பக்தி இதுல இருக்கக்கூடிய மூழ்கி இருக்கக்கூடிய நேச்சர் அப்படிதான் இருக்கும். அந்த நிலை போனவங்க பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த அந்த தன்மைக்கு செல்கிறார்கள். சோ தூய மனதால் தன்னை கண்டு தான் ஆத்மஸ்வரூபத்தையே அவர்கள் காண முடியும். தன்னிலே இன்பத்தை அனுபவிப்பது. சோ அந்த நிலை தியானத்துல போகும் பொழுது தன்னுடைய ஆத்ம ரூபத்தையே தன்னால் காண முடியும். அந்த பயிற்சியில போகும் பொழுது ஒருவனிடம் உள்ள திறனிலும் இப்பக்குவ நிலையை உணரலாம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க இதுலயே மென்மேலும் அந்த அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லைன்னு நினைப்பாங்க. சோ ஏன்னா அவங்களால வந்து தன்னுடைய ஆத்ம ரூபத்தையும் பார்க்க முடியும், பகவானையும் தரிசனிக்க முடியும். சோ அந்த மாதிரி அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். சோ அது எல்லாத்தையுமே அவனுடைய புலன்களுடைய செயல்கள் எல்லாத்தையுமே பகவானை வந்து அந்த பக்தி செய்யறதுலயும் சரி, ஆத்ம ரூபத்தை வந்து தரிசனம் செய்யறதுலயுமே அவங்க ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவதில்லை. அவங்க வந்து ஹானஸ்டி பர்சனா இருப்பாங்க. அந்த வாய்மை என்பது அவர்களிடம் இருக்கும். இதைவிட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கின்றான். சோ இந்த பௌதிக உலகத்துல இதுக்கு மேல அடைய வேண்டியது எதுவுமே கிடையாது. தட் இஸ் த ஹையஸ்ட் லெவல். டு பி ஃப்ராங்க், அதுதான் ஹையஸ்ட் லெவல். அதுதான் வந்து சமாதி நிலை.
இந்த ஒருவர் ஆத்ம ரூபத்தை உணரக்கூடிய தன்மை வரும்பொழுது அதுக்கு மேல இந்த உலகத்துல எதுவுமே நம்ம அடைய வேண்டியது எதுவுமே கிடையாது. தட் இஸ் த ஹையஸ்ட் லெவல், பிரம்ம நிலை. அதுதான் அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபொழுதும் அசைக்கப்படுவதில்லை. அவனுக்கு எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலுமே அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கு போகக்கூடிய மனதை பக்குவத்தை அடைகின்றான். இதுதான் வந்து அந்த சமாதி நிலையுடைய டெஃபினிஷன்ஸ் ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி 8 அங்க நிலைகள், அதனுடைய ஃபோக்கஸ், யார் என்ன செயல் செய்தாலுமே பக்தி செய்யறது கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஃபோக்கஸா தான் செய்யணும் ஆக்சுவலி. ஸோ ஏதோ கவனக்குறைவா வந்து மந்திரங்கள் சொல்வது அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. அது பகவானுக்கு போய் சேராது. நம்ம மந்திரங்கள் சொல்லிட்டே இருப்போம், நம்மளுடைய எண்ணங்கள் எங்கெங்கயோ போயிட்டு இருக்கும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியில வந்து முழுமையா நம்ம ஈடுபடுத்தல நம்மள அப்படின்றது தான் அர்த்தம் ஆக்சுவலி. இங்க பாருங்க, துரோணாச்சாரியார் பயிற்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு கொடுக்கறது அவருடைய ஃபோக்கஸ் அந்த பறவையினுடைய கண்ணு தான். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு ஃபோக்கஸ் இருக்கணும். ஸோ பக்தியில கூட நமக்கு அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் வரணும். ஆனா அது பயிற்சி மூலமா மட்டும்தான் நமக்கு வரும். எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் டே வரவே வராது. அதே மாதிரிதான் பாண்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அஜ்ஞான வாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டா பிளான் பண்ணி நீட்டா வந்து பண்ணாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த எந்த ஒரு செயலுமே நம்ம வந்து ஃபோக்கஸ்டா பண்ணணும் பக்தியில. அதுதான். அதே மாதிரி நம்ம அர்ஜுனர் வந்து அந்த சுயம்வரத்துல, திரௌபதி சுயம்வரத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த இலக்கை வந்து பாத்தீங்கன்னா பிரதிபலிச்ச அந்த பிம்பத்தை ஃபோக்கஸ் பண்ணி அவர் வந்து அந்த இலக்கை நோக்கி அவர் வந்து அம்பு எய்தார். ஸோ அந்த அளவுக்கு ஷார்ப்பா நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து இருக்கணும் பக்தியில அப்படிங்கறது வந்து இந்த ஸ்டோரிஸ் மூலியமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். எஸ் 34 வாசிங் மாதாஜி. வெரி நைஸ் ஸ்லோகம் இது. 6.34 என்றது எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு ஸ்லோகம். சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ துஷ்கரம். எஸ், வாயுவோர் இவசு துஷ்கரம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா காற்றை கூட நம்மளால அடக்கி விட முடியும், ஆனா மனதை என்னால அடைக்க முடியாது என்று நினைக்கின்றேன்னு சொல்றார் அர்ஜுனர் ஆக்சுவலி. கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும். எஸ், மனது எப்பவுமே அமைதியற்றதுதான், குழப்பம் நிறைந்தது, ஆல்வேஸ் கன்ஃபியூஸ் பண்ணிட்டே தான் இருக்கும், அடங்காதது. நம்மளால வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா அக்ரெசிவா ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களால வந்து மனதை அடைக்கவே முடியாது. அந்த சமயத்துல யூ வில் பிகம் பர்ஸ்ட் ஆயிடுவீங்க. ஒரு சூழ்நிலையில கூட பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கும்போதை விட நம்ம ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும்பொழுது நம்மளால மனதை வந்து அடக்கவே முடியாது ஆக்சுவலி. ரொம்ப சக்தி வாய்ந்தது ஆக்சுவலி மனது. ஸோ வீசும் காற்றை அடக்குவதை விட, ஸோ அதாவது காற்றை கூட நம்ம ஒரு ஏர் பேக்ல வந்து அடைச்சி ஒரு ஏர் பில்லோ நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ண முடியும். ஆனா மனதை நம்மளால அடக்கி காட்டுறது என்பது மிக கடினமான ஒரு காரியம். ஸோ மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்ட்டு வந்து நம்ம அர்ஜுனர் வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு ஆக்சுவலி. அதுக்கு பகவான் வந்து பதில் சொல்றார். எஸ் 35 பகவான் உவாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராக்யேன ச குருஹ்யதே. பகவானும் ஒத்துக்கிறார் ஆக்சுவலி. எஸ், நீ சொல்றது உண்மைதான். அமைதியற்ற மனதை அடக்குவது மிகவும் கடினமான செயல்தான். அதை நம்மளால வந்து கண்டிப்பாக பண்றது கஷ்டம். ஆனால் தகுந்த பயிற்சினாலும் பற்றின்மையானாலும் அது சாத்தியமாகும். அதாவது நம்ம வந்து அவுட்கம்ஸ் மேல வந்து இந்த பௌதிக உலகத்தை பத்தி தெரிஞ்சிட்டோம். ஸோ இங்க நடக்கிறது எல்லாமே டெம்பரரி, இது மேல அவ்வளோ நம்ம வந்து பற்று வைக்கணுமா இந்த செயல்கள் மேல, இதை வந்து பகவான் செயலை செஞ்சுட்டு போலாமே அப்படிங்கிற ஒரு மனசு நம்ம எடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸ்லி என்ன ஆகும்னாக்கா நமக்கு அந்த டிட்டாச்மெண்ட் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ நம்ம செயல் செய்யணும், நம்ம செயல் புரிய வேண்டும், ஆனா கிருஷ்ண உணர்வில செயல் புரியலாம். அதாவது பக்தி உணர்வுல வந்து நம்ம செயல்படணும் நம்ம எப்பவுமே. அதுக்கு பயிற்சி இதை வந்து நம்ம கண்டினியூஸா பண்ண ஆப்வியஸ்லி நம்மளால வந்து இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நம்ம விடுபட முடியும். ஆனா செயல்பட்டு தான் இருப்போம். ஏன்னா இது நம்மளோட கடமை. இந்த உலகத்துல இருக்கிறவரையும் நம்ம கடமைகளை நம்ம செஞ்சுதானே ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதை பகவானுடைய செயலா நினைச்சு செஞ்சுட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால வந்து ஆட்டோமேட்டிக்கலி இந்த பௌதிக உலக நடக்கக்கூடிய எல்லா இதுல இருந்தும் நம்ம வந்து விடுபடுகின்றோம். அப்பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்மளால மனதையும் வந்து கட்டுப்படுத்த முடியும். அவ்வாறு செய்ய முடியலனாக்கா அதுவே நமக்கு வந்து கஷ்டமா ஆயிடும். ஏன்னா நம்மளால வந்து கண்டிப்பாக மனதை நார்மலா கட்டுப்படுத்த முடியாது. அது தெரிஞ்ச மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா அப்படிங்கறத வந்து
அது நம்ம நடந்துக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கிறது. ஆக்சுவலி நாம எப்படி எடுத்துட்டு போகிறோமோ அதை பொறுத்து தான். நம்ம வந்து ஒரு சாந்தமான ஒரு சொரூபமாகவோ இல்லை வந்து அடுத்தவர்களை எப்படி இருப்பார்களோ அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசு, அது அந்த நேச்சர் நமக்கு இருக்கணும் எப்பொழுதுமே. அக்செப்டன்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி 3 A's இருக்கு இல்லைங்களா? அக்செப்டன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட் அண்ட் அப்ரிசியேஷன். இந்த 3மே நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்க லைஃப்ல வந்து கண்டிப்பாக மனம் வந்து நமக்கு நண்பன் தான். ஸோ இல்லைன்னாக்கா அதுவே நமக்கு பரம எதிரி ஆகிவிடும். ஸோ ஏன்னா நமக்கு வந்து இது வந்துடும், ஏதாவது ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரமும் வரும். அதுக்கப்புறம் வந்து மோகம், அதாவது காமமா இருக்கக்கூடிய மோகமும் வரும், கோபமும் வரும், பேராசை, அதாவது சாரி வைத்தறிச்சல் சொல்லுவோம் இல்லைங்களா, என்வியஸ், அதுவும் வரும் நமக்கு. இது எல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பர்ஃபெக்ட் எதிரி வேற வெளியே பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நமக்கு எதிரி கிடையாது, நாமளே நமக்கு எதிரி. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி 41 மாதாஜி. प्राप्य पुण्यकृतां लोकानुषित्वा शाश्वतिः समाः शुचीनां श्रीमतां गेहे யோகபிருஷ்டோபிஜாயதே. எஸ். ஸோ ஒருவர் இவ்வாறாக ஒரு யோகி வந்து அந்த யோக பயிற்சியில வந்து முழுமை அடையாவிட்டால், முழுமை அடைந்தால் கண்டிப்பாக ஒரு மோட்ச கதிக்கு செல்கிறார்கள். முடியலன்னாக்கா, அதாவது அது முடிஞ்சதா இல்லையான்னு பகவானுக்கு மட்டும் தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஸோ அவங்க அந்த இலக்கை அடையவில்லை என்றால் மீண்டும் இன்னொரு பிறவி அவர்களுக்கு உண்டு. அவர்கள் செய்த நற்காரியங்கள்னால என்ன ஆகும்னாக்கா, அவர் மேல் உலகங்கள் சொர்க்கலோகத்திற்கு சென்று சிறிது காலம் இருந்து ஒரு நல்ல குடும்பத்துல, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த நல்ல செயின்ட்லி ஃபேமிலின்னு சொல்லுவாங்க, அந்தனர் குடும்பத்திலேயோ இல்லை ஒரு செல்வந்தரான குடும்பத்திலேயோ பிறக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட பிறவி வந்து மிகவும் அரியதான பிறவி அப்படிங்கிறதையும் வந்து அடுத்த ஸ்லோகத்திலையும் வந்து சொல்றார். ஆக்சுவலி எஸ். 42 अथवा योगिनामेव कुले भवति धीमताम् एतद्धि दुर्लभतरं लोके जन्म यदीद्वशम्. ஸோ ஒருவர் அதாவது முழுமை அடையாத ஒரு யோகி பாத்தீங்கன்னாக்கா அறிவில் சிறந்த விளங்கும் ஆன்மீக குலத்திலும் பிறப்பது உறுதி. ஸோ அதாவது அப்படிப்பட்ட பிறவி வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் அரிதான பிறவி என்று பகவான் வந்து சொல்றார். ஏன்னா அவங்க பிறந்து ஒரு நல்ல யோகியா இருந்து இந்த உலகத்திற்கு வந்து நிறைய நன்மைகளை செய்வார்கள். அந்த மாதிரி ஒரு பிறவி வந்து 47 வாசிங் மாதாஜி. योगिनामपि सर्वेषां मद्गतेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः. இப்படிப்பட்ட யோகிகளின் மத்தியில் யார் ஒருவர், எந்த ஒரு பர்டிகுலர் யோகி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் பகவானில் அவருடைய கிருஷ்ண உணர்வில் லயித்து தன்னுள் என்னை எண்ணி எப்பொழுதுமே பகவானை அவருடைய இதுவை நினைச்சு தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விடவும் உயர்ந்தவன் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் என்று பகவான் சொல்றார். ஆக்சுவலி ஸோ இந்த மாதிரி யோக பயிற்சிகள் செய்வதன் மூலியமாவும் பகவான் கிட்ட போய் சேர முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்றாரு. ஆக்சுவலி ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா கர்ம யோகம், இதுக்கு கீழே இருக்கிறது வந்து கர்ம காண்டா. அதாவது பாத்தீங்கன்னா இங்க ஒரு லைன் போட்டிருக்காங்க இல்லைங்களா, ஸோ அந்த படிநிலை கர்மகாண்டால இருந்து கர்ம யோகத்துக்கு போகலாம். கர்ம யோகத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பக்தி யோகத்துக்கு போகணும். ஸோ அதே மாதிரி ஞான யோகத்துல இருந்து பக்தி யோகத்துக்கு போகணும், அஷ்டாங்க யோகத்துல இருந்து பக்தி யோகத்துக்கு போகணும். ஸோ எல்லாருமே வந்து இலக்கு பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்தை நோக்கி செய்யணும். பக்தி யோகம் இருந்தாதான் நமக்கு மோட்சம் கிடைக்கும். வித்தவுட் பக்தி யோகம் வி வில் நாட் ஹாவ் த மோட்சம். மீண்டும் இந்த ஞான யோகத்துல இருந்தாலும் மீண்டும் பிறவி உண்டு, கர்மயோகியா இருந்தாலும் மீண்டும் பிறவி உண்டு, அஷ்டாங்க யோகத்துல மூலியமாலும் மீண்டும் பிறவி உண்டு. ஆனால் யார் ஒருவர் பக்தியை வந்து அனுஷ்டானம் பண்ணலையோ கண்டிப்பாக மீண்டும் பிறவி எடுப்பார்கள். ஆனால் இந்த மாதிரி எந்த யோகத்தை நாம பயிற்சி பண்ணாலும் பக்தி யோகத்தை நாம் செஞ்சோம்னாதான் நம்மளால பகவான் கிட்ட போகக்கூடிய தன்மை கிடைக்கும். ஸோ சத்தியோகத்துல பாத்தீங்கன்னாக்கா தியானங்கள் அதுதான் செஞ்சுட்டு இருந்தாங்க, பற்றிய தியானங்கள் நடந்துட்டு இருந்தது. திரேதா யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா யாகங்கள் நடந்துட்டு இருந்தது, அதன் மூலயமா பகவானை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு பக்தி செலுத்திட்டு இருந்தாங்க. அதே துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா கோயில் வழிபாடு இருந்தது. ஸோ அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அதாவது ப்ராசஸ் ரொம்ப பார்த்துதான் செய்யணும்.
ஆனா கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா இறைவனுடைய பெயர்களை உச்சரிக்கும். அதெல்லாம் பண்ண முடியாது. இப்ப நம்மளால ஒன்லி சங்கீர்த்தனம் மூவ்மெண்ட் மட்டும்தான். ஹரே கிருஷ்ணா மந்திரம், மகா மந்திரங்கள் சொன்னாலே போறோம். அதுவே வந்து நமக்கு வந்து பகவான் கிட்ட போகக்கூடிய மார்க்கத்தை கொடுக்கிறது. இது எப்படின்னாக்கா, ஸோ நம்ம வந்து படிக்கட்டு ஏறி ஒவ்வொரு ஸ்டேஜா போகிறதுக்கு பதிலாக டைரக்டா வந்து மகாமந்திரம் சொன்னா பகவானுக்கு போகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பிக்சர் மூலியமா வந்து ரெப்ரசன்டேஷன். ஸோ இந்த சங்கீர்த்தன ஜப மூமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதா வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல போயிட்டு செஞ்சார் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் உலகம் முழுவதுமே வந்து பரவி இருக்கு. ரஷ்யா, சவுத் ஆப்பிரிக்கா, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா கோயில்கள் எல்லாம் செஞ்சு அங்க நம்மளுடைய இந்த கல்ச்சர் பிரகாரமே கூட பாத்தீங்கன்னாக்கா திருமணங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடியது எல்லாமே நம்ம பாக்குறோம். நாம தான் அதை வந்து வியப்பா பாக்குறோம். ஆனா அங்க இருக்கிறவங்க அதை வந்து ஒரு பக்தியோடு எடுத்துட்டு செய்யறாங்க. சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கல்ச்சர், நமக்கு அதனுடைய வேல்யூ வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை வந்து தெரிஞ்சுட்டு மட்டும் பத்தாது, நம்ம பிள்ளைகளுக்கும் அது வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா காலப்போக்குல எல்லாமே வந்து மறையக்கூடிய தன்மை தான் வரும். அதனால வந்து நம்ம இந்த இது வந்து நம்ம கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு நம்மளுடைய பண்பாடுகள் எல்லாத்தையுமே நம்ம சொல்லி கொடுக்கணும். அது மிக மிக முக்கியம். சாண்டிங் ஆஃப் ஹோலி நேம்ஸ் தான் நமக்கு வந்து மோட்சத்தை குடிக்கிறது. இதெல்லாமே வேத குறிப்புகள்ல வந்து சொல்லி இருக்கிறது. இததான் வந்து அந்த ஸ்லோகங்கள் மூலியமா வந்து சொல்லியிருக்காங்க. இது சோடசம் நாம் நாம் கலி கல்மஷ நாசனம் நகத் பரதரோ உபாயः சர்வ வேதேஷு திருஷ்யதே இது ஷோடசகம் நாம் நாம் கலி கல்மஷ நாசனம் நகத் பரதரோ உபாயாக சர்வ வேதேஷு திருஷ்யஹே. இது என்னுடைய விளக்கம் வந்து அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் மகாமந்திர ஜபத்தை விட இந்த கலியுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை, மதம் என்பது என்ன, ரிலிஜன் என்பது என்ன, தர்மம், ஒரு தர்மத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்கவே முடியாது, தேடி பிடிக்கவே முடியாது. அதனால இதுதான் இவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு. இந்த பக்கம் லெஃப்ட்ல இருக்கிறவர் வந்து இது வந்து வேத குறிப்புகள் எந்த இதுல இருக்குனாக்கா கிருஷ்ண யஜுர் வேதத்திலிருந்து சந்திரான உபனிஷத்துல இந்த மந்திரம் இருக்கிறது. சோ அதுலயும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ பகவானுடைய நாமங்கள் மட்டும்தான் நமக்கு வந்து மோட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து இது சைத்தன்ய சரிதாமிரதம் ஆதிலீலா 17.21 சொல்லியிருக்காங்க. ஹரேர் நாம ஹரேர் நாமவை கேவலம் கலௌ நாஸ்தேவ கதிர் அந்யதா. அதாவது இந்த கலியுகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா கலகம் நிறைந்த உலகம் யுகம் தான். இது வந்து பாஷாங்கு எல்லாமே வந்து ஆக்டிங் தான். இங்க எதுவுமே நிஜமே கிடையாது. இந்த யுகத்தில் நமக்கு வந்து விமோக்ஷனம், அதாவது மோட்சம் கிடைக்கணும்னா ஒரே வழி பகவானுடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை என்று கிளியரா சொல்லியிருக்காரு நம்ம சைத்தன்ய சரிதாமிரதத்துல. சோ வேத குறிப்புகள், அதாவது ஸ்ரீமத் பாகவதத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா கலேர் தோஷ நிதே ராஜன் அஸ்தி ஹயேகோ மகான் குணக கீர்த்தானாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் பிரஜேத். அதாவது இந்த கலியுகத்துல குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை, அதாவது வயது என்பது இந்த யுகத்தை குறிக்கின்றது. இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து, அதாவது இந்த பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு, அதாவது ஆன்மீக உலகத்திற்கு உயர்த்தப்படலாம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை ஸ்ரீமத் பாகவதம் 12வது கேண்டோல 3வது சாப்டர்ல 51வது ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காங்க. சோ இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா 10வது சாப்டர் பகவத்கீதையில 25வது ஸ்லோகத்திலும் இதேதான். யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞேஸ்மி. அதாவது யாகங்களில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாமங்களை உச்சரிப்பது நான், அந்த ஜப யஜ்ஞமும் நான் தான் அப்படிங்கறது வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். நம்ம 10வது சாப்டர்ல படிப்போம். சோ அதனால பகவானுடைய நாமங்களை நாம வந்து உபசரிக்கும், அதாவது இது பேசும்போது சொல்லும் போது நம்ம உண்மையிலே வந்து ஒரு யஜ்ஞம் பண்ற மாதிரிதான் அது. அதை வந்து நம்ம அந்த ஜபத்தை நாம செய்யணும் அப்படிங்கறது வந்து சொல்லணும். வேத குறிப்புகள் சைத்தன்ய சரிதா அஞ்சலியில பாத்தீங்கன்னாக்கா 20.16லயும் பாத்தீங்கன்னா நாம் நாம் ஹாஹாரி பகுதா நிஜ சர்வ சக்திம் ச தத்ரார்பித நியமித ஸ்மரேன நா காலஹா ஏத்ருஷி தவா கிருபா பவானி மாமாபி துர்தெய்வம் ஈதுஷம் யாஜனி நானுராகஹா. எனது ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை, அதாவது பகவானை பற்றி சொல்கிறார்கள், உங்களது புனித பெயர்களில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. சோ யார் ஒருவர் பகவானுடைய நாமங்களை சொல்கிறாரோ அவர்களுக்கு கண்டிப்பாக
பாத்தீங்கன்னாக்கா ஃபார்ச்சூன், அதாவது அதிர்ஷ்டம் என்பது உண்டு. எனவே கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்களை உள்ள உங்களது திருநாமங்களை நீங்கள் எந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்களோ மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவுமே கிடையாது. ஜென்ரலாவே நம்மளுக்கு வாயில வர்றது, ஈஸியா வர்றது கிருஷ்ணா, ராமா, கோவிந்தா, இதெல்லாம் நமக்கு ஈஸியா வந்துடும் நமக்கு. அதை வந்து நம்ம பழகிட்டே போனோம்னாக்கா கண்டிப்பா நமக்கு அந்த ஜபங்கள் மனசுல வந்து நிற்கும் ஆக்சுவலி. இதோட வந்து இன்னொன்னு வந்துனாக்கா, நான் இந்த பயிற்சி அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரபலங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போறேன் இப்போ. ஸோ மந்த்ரா அப்படிங்கிறது என்ன? ஸோ ஒரு நிமிஷம் இருங்க, ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து ஐ வில் பி ஷேரிங் த ஸ்ரத்தாவன் ஃபார்ம். அதாவது ஒரு ரவுண்டு ஒரு மாலை மகாமந்திரம் ஜபிப்பவர்கள் தயவு செஞ்சு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. ஸோ இந்த சாப்டர் ஆன பிறகு நான் ஷேர் பண்றேன். மந்திரம் அப்படின்னு, வாட் இஸ் மந்த்ரா? மன் பிளஸ் த்ரா. மண் என்பது மனது, த்ரா என்பது டெலிவரிங். ஸோ அதாவது நம்மள வந்து இந்த மந்திரம் சொல்லும் பொழுது எங்க போய் நம்ம சேரணுமோ அங்க போய் கண்டிப்பாக சேருவோம். நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஸோ இதெல்லாம் இப்பதான் நம்ம பார்த்தோம் சைத்தன்ய சரிதாமிரத்துல வந்து. ஸோ சாண்டிங் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படிங்கறது வந்து இப்ப பார்க்க போறோம். பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லி அப்புறமா தான் நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இதுதான் பஞ்சதத்துவ மந்திரம். ஐ திங்க் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இந்த குரூப்ல போட்டிருக்காங்க, நீங்க அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னாலும் உங்ககிட்ட பகவத்கீதை புக் இருந்தா கண்டிப்பாக அந்த இன்ட்ரடக்ஷன் பார்ட் முன்னுரையில வந்து இந்த மந்திரம் இருக்கு, நீங்க அதுலயும் பார்த்து படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மந்திரத்தை சொல்லும் பொழுது கொஞ்சம் லவுடா தான் சொல்லணும், மனசுக்குள்ளேயே சொல்லக்கூடாது, என்ன தூங்கிடுவோம் நம்ம வந்து. ஸோ வி நீட் டு டெல், அட்லீஸ்ட் நம்ம காதுக்கு கேட்கிற அளவுக்கு லவுடான வாய்ஸ்ல நம்ம வந்து கண்டிப்பாக சொல்ல வேண்டும். நெக்ஸ்ட் வந்து கிளியரா வாசிக்கணும். ஹரே கிருஷ்ணா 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 ஃபாஸ்டா சொல்லும் போது சில சிலபல்ஸ் வந்து நம்ம விட்டுருவோம் நம்ம அந்த. ஸோ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படின்ட்டு நீட்டா கிளியரா வந்து நம்ம வந்து அந்த ஜபம் சொல்லும் பொழுது கிளியரா சொல்லணும், ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஸோ அதாவது ஒரு மனதளவுல வந்து பகவானை வந்து தியானத்துல வச்சு அந்த பக்தியோடையும் சரி, கான்சென்ட்ரேஷன் அதாவது ஃபோக்கஸோடையும் மனதளவுல பகவானுக்கு அந்த ரெஸ்பெக்ட் வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த மரியாதையோட நம்ம மகாமந்திர ஜபத்தை நம்ம சொல்லணும். கேர்லெஸ்ஸா வந்து ஜபத்தை சொல்லக்கூடாது. சாண்டிங் பண்ணிட்டே 4 பேருக்கு பதில் சொல்லக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வந்து ரெண்டு வேலை நம்ம எப்பவுமே செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு வேலை தான் நம்ம செய்யணும். பக்தி செலுத்தும் பொழுது ஃபோக்கஸா பக்தி செலுத்தணும். யூ கேன் சாண்ட் இன் எனி பிளேஸ், எங்க வேணாலும் உட்காந்து பண்ணலாம், நின்றுட்டு பண்ணலாம், நடந்துட்டு பண்ணலாம், வாக்கிங் மொட்டை மாடி வாக்கிங் பண்ணிட்டோம் நீங்க வந்து கண்டிப்பாக செய்யலாம். ஆனா மொட்டை மாடி வாக்கிங் பண்ணும்போது சுத்தி என்ன நடக்குதுன்னு பார்க்க கூடாது. ஃபோக்கஸ் வந்து நீங்க வாக்கிங் மேலேயும் உங்களுடைய மந்திரத்து மேலேயும் இருக்கணும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஸோ யூ கேன் சாண்ட் எனி டைம். இதுக்கு வந்து கால நேரம் என்பது கிடையாது, காலையில மாலையில எப்ப வேணாலும் பண்ணலாம். ஆனா பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃபோக்கஸ் வந்து 4 to 6 விடியற் காலை அதுல பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஃபோக்கஸ் வரும். ஸோ அதனால ஃபோக்கஸ் வந்ததுனாலே உங்களுக்கு அந்த ப்ராக்டிஸ் வந்து ஈஸியா வந்து நீங்க ஃபாஸ்டா பண்ணக்கூடிய இதுவும் வரும் உங்களுக்கு. ஸோ யூ கேன் சாண்ட் எய்தர் பிஃபோர் ஆர் டேக்கிங் பாத். ஸோ குளிச்ச பிறகும் பண்ணலாம், குளிக்காமலையும் பண்ணலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு நம்ம குளிச்சுட்டு பண்ணா ஒரு அதாவது அந்த பியூரிஃபிகேஷனே வந்து நமக்கு வந்து நல்லா இருக்கும் நமக்கு. ஸோ யூ வில் ஃபீல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், மனசு வந்து நிம்மதியா இருக்கும் அந்த சாண்டிங் பண்ணும்பொழுது. இட் இஸ் ரெக்கமெண்டட் டு கீப் சாண்ட். அதாவது நம்ம சமையல் பண்ணும்போது சொல்றது எல்லாமே வந்து ஒரு சர்வருக்கு கொடுக்குற டிப்ஸ் மாதிரி தான். ஸோ அது வந்து அக்கௌண்ட்ல வரவே வராது, அதெல்லாம் எக்ஸ்ட்ரா. ஆனா நீங்க வந்து உட்காந்து எங்கேயோ இல்ல நின்றுட்டு ஏதோ மாலை, துளசி மாலை வச்சுட்டோ இல்ல எந்த ஒரு மாலை வச்சுட்டு நீங்க பண்ணீங்கனாலும் அதுதான் அக்கௌண்டபிள் ஆக்சுவலி. டோன்ட்ஸ் இது இப்போ வந்து இது வரைக்கும் எப்படி செய்யணும்ன்றது பார்த்தோம், இனிமே எப்படி செய்யக்கூடாது அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஒன் ஷுட் நாட் சாண்ட் அந்த கிருஷ்ணா பீட். இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த சென்டர் பீட் மேல வந்து நம்ம வந்து பண்ணவே கூடாது. ஒரு ரவுண்டு முடிஞ்சு இந்த அடுத்த இடத்துக்கு இந்த அடுத்த எண்டுக்கு வந்தோம்னாக்கா மறுபடியும் அந்த எண்டு முடிச்ச இடத்துல இருந்தே மறுபடியும் ரிவர்ஸ் கூட நம்ம வந்து பண்ணலாம். இல்ல வந்து இந்த கிருஷ்ணா பீடை வந்து விட்டு மறுபடியும் இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இட் இஸ் அப் டு யூ. ஆனா வந்து கிருஷ்ணா பீட் மேல கிராஸ் பண்ணி நீங்க வந்து மகாமந்திரத்தை ஜபிக்க கூடாது. அவர் தான் சாட்சி நமக்கு, அவர் மேல வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. அடுத்து வந்து
படிச்சுக்கிட்டே நீங்க ஜபம் பண்றீங்க இல்லைங்களா, டிரைவ் பண்ணிக்கிட்டே ஜபம் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் செய்யவே கூடாது. ஆக்சுவலி நியூஸ் பேப்பர் பாக்குறது, போனை நோண்டுறது, அதுக்கப்புறம் வந்து டிவி பாக்குறது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க வந்து மகாமந்திரம் ஜபம் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் செய்யக்கூடாது. பெனிஃபிட்ஸ் ஆஃப் சாண்டிங் பாத்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி வந்து 4-5 பேர் கலந்து செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது சங்கீர்த்தனம் ஆயிடுது. ஆக்சுவலி ஃப்ரீடம் ஃப்ரம் த ரியாக்ஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பாவங்கள் இருந்து நமக்கு மோட்சம் கிடைக்கிறது. மகாமந்திர ஜபத்தினால நமக்கு என்ன நன்மைன்னா, நம்ம அது கேட்கணும்ட்டு இல்லை, எனக்கு மோட்சம் கொடுங்க பாவத்திலிருந்து. நமக்கு என்ன பாவம் பண்ணா நமக்கு கூட தெரியாது, ஆனா பாவங்கள் கண்டிப்பா இருக்கும். ஆனா அதுல இருந்து நமக்கு மோட்சம் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறது. ஸோ அல்டிமேட் கோல் பக்தியோட செய்யும் போது கண்டிப்பாக வருது. ரிலீஃப் ஃப்ரம் அன்வான்ட் டிரைவ்ஸ் அண்ட் ஹேபிட்ஸ், கெட்ட பழக்கங்கள்ல இருந்து நாம வந்து கண்டிப்பாக வந்து விடுதலை அடைகின்றோம். அதை வந்து நம்ம செய்ய செய்ய நம்மளால வந்து அதுல இருந்து வெளியே வந்துடும். நம்ம போதை அந்த இதுல இருந்து ஃப்ரீடம் ஃப்ரம் ஆங்ஸைட்டி, பயம், ஸ்ட்ரெஸ், இதுல இருந்து எல்லாத்துல இருந்துமே வந்து விடுதலை வந்து விடுகிறது. நமக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் வந்து கிடைக்கிறது. இது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு புரியும். ஆக்சுவலி when you start doing, பண்ண எடுத்த உடனே 16 ரவுண்டு பண்ணாதீங்க. 1 ரவுண்டு 2 ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. நிதானமா வந்து பண்ணுங்க. உண்மையான சந்தோஷம் இதுலதான் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பொருள் உலகத்துல இருக்கக்கூடிய எந்த செயல் செய்தாலும் அதனுடைய சந்தோஷம் வந்து கொஞ்ச நேரம் தான். அந்த சந்தோஷத்தின் லெவல் வந்து கண்டிப்பாக மாறிவிடும். ஆனா நம்ம பக்தியில போகும்போது அதுல சந்தோஷம் வந்து நம்ம என்னைக்குமே வந்து இழக்க மாட்டோம். அது கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நிலைக்கும். ஸோ இப்போ வந்து இந்த மகாமந்திர ஜபத்தை பற்றி சில பேர்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கறது வந்து பார்க்க போறோம். ஜார்ஜ் ஹாரிசன் அப்படிங்கிறவர் பார்த்தாருனாக்கா, அவர் ஒரு பிரபலமானவர், ஐ திங்க் யூஎஸ் பர்சன். அவர் தான் ஃபர்ஸ்ட் நம்ம ஹரி பிரபுபாதா அவருடைய அந்த இஸ்கான் நிறுவனம் இது பண்றதுக்கு அவர் தான் பேசிக், அவர் தான் ஹெல்ப் பண்ணதா சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து இட் இஸ் ரியலி எ ப்ராசஸ் ஆஃப், ஸோ அவர் இந்த மார்க்கத்துல இணைஞ்சி அவர் இந்த இதுல கைங்கரியத்துல வந்து அவர் வந்து ஈடுபட்டார். அதுதான் நம்ம சொல்லணும். இட் ரியலி ஹெல்ப்ஸ் ப்ராசஸ் ஆஃப் ஹேவிங் ரியலைசேஷன் ஆஃப், கடவுளை வந்து நாம வந்து உணர்வதற்கு இந்த மகாமந்திர ஜபம் வந்து அவருக்கு உதவியது என்று அவர் சொல்றாரு. ஆக்சுவலி இது நிஜமாவே நீங்க பக்தியோட பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த ரியலைசேஷன் வரதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக உண்டு. நீங்க செய்யணும். ஆனா இவங்கெல்லாம் பிரபலங்கள் ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி இந்த பிரபலங்கள் எல்லாம் செஞ்சதெல்லாம் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 3M, நமக்கு 3M பிராண்ட் மாஸ்க் எல்லாமே நம்ம யூஸ் பண்றோம் இப்போ. ஐ திங்க் ஈவன் காருக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த டிண்டட் ஷீல்ட் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா 3M பிராண்ட் தான் நம்ம போடுறோம் நம்ம. ஸோ அந்த கம்பெனி ஓனர் ஆக்சுவலி அவர் சொல்லியிருக்காரு, எவ்ரிதிங் ஸ்டார்டட் ஹேப்பனிங் ஃபார் மீ வென் ஐ பிகான் சாண்டிங் ஹரே கிருஷ்ணா. அவருக்கு வாழ்க்கையில வந்து எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆனதே வந்து பாத்தீங்கன்னா நன்மைகள் அப்படின்னாக்கா. அவர் இந்த ப்ரோக்ரஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா, நீங்க எதுவுமே எனக்கு நன்மை வேணும்ட்டு நீங்க கேட்க தேவையில்லை, பக்தி மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு எது நன்மை என்பதை பகவான் கொடுத்துருவார். அதை தான் நீங்க நினைக்கணும். உங்களை மட்டும் ரட்சிக்கிறது கிடையாது, உங்க ஃபேமிலியே வந்து அவர் ரட்சிப்பார். உங்கள் இருப்பதை காப்பாற்றி உங்களுக்கும் ரட்சனை உண்டு. அதனாலதான் வந்து நம்ம எப்பவுமே வந்து பகவானுடைய இதுல நம்ம போயிட்டோம்னா நம்மளுடைய ஃபியூச்சரை பத்தி நம்ம வந்து யோசிக்க வேண்டியதே கிடையாது. நமக்கு அந்த பாதை வந்து தன்னாகவே அமையும். ஸோ இது வந்து பிரபலங்கள் சொன்னது ஆக்சுவலி. இது நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆல்பர்ட் புருஷ் ஃபோர்டு கம்பெனி கார் ஓனர், அவங்க தான் இவங்க. சாண்டிங் ஹரே கிருஷ்ணா ஹேஸ் மேட் ட்ரெமெண்டஸ் இம்பாக்ட் இன் மை லைஃப், அதாவது மிகப்பெரிய இம்பாக்ட் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மகாமந்திர ஜபத்துல இருந்திருக்கு அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கார், ஓனர் ஆஃப் ஃபோர்டு மோட்டார்ஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசாய், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜிஇ அப்பர் லைட்டிங் சீமா டியூப்ஸ், அதாவது இந்த நிறுவனத்தினுடைய ஓனர். அவர் சொல்லியிருக்கார், ஐ ஹவ் பீன் சாண்டிங் ஹரே கிருஷ்ணா ஃபார் மெனி இயர்ஸ் அண்ட் ஐ நெவர் ஃபவுண்ட் எனிதிங் மோர் பிளஷரபிள். இதை விட ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடியது எதுவுமே இல்லை எனக்கு அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காரு இந்த மகாமந்திர ஜபத்தை விட. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா மஃபட்லால் ஃபேப்ரிக்ஸ், நமக்கு தெரியும், ரிஷிகேஷன், அவர் வந்து சிஇஓ. சாண்டிங் ஹரே கிருஷ்ணா ஹேஸ் ஹெல்ப் மீ ஃபேஸ் ஆல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இன் ஃபேமிலி இன் மை லைஃப். எல்லாருக்குமே இது கண்டிப்பாக, ஈவன் ஐ ஹவ் ரியலைஸ்டு திஸ், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஃபேமிலியில வரும்பொழுது அதை பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கான மார்க்கம் வந்து நமக்கு கிடைக்கிறது. வில் பிகம் மோர் ஸ்டேபிள். அதுதான் நம்ம வித் கிரேட் கான்ஃபிடன்ஸ் அண்ட் பீஸ் ஆஃப் மைண்ட். ஸோ இது மிகவும் முக்கியம். தன்னம்பிக்கை என்பது ஒரு மனிதருக்கு மிகவும் முக்கியம். ஸோ தன்னம்பிக்கை வந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு பீஸ் ஆஃப் மைண்டும் வரும். பீஸ் ஆஃப் மைண்ட் வந்தா சந்தோஷமும் வந்து சேரும். ஸோ இது வந்து மஃபட்லால் அவர் வந்து அந்த கம்பெனி ஓனர் சொல்லியிருக்காரு. இவங்க பாத்தீங்கன்னாக்கா டச் மாடல், ஒரு விளம்பரம் நடிகை அவங்க. சாண்டிங் ஹெல்ப் மீ கிவ் அப் பேட் ஹேபிட்ஸ், கெட்ட பழக்கங்கள்ல இருந்து நான் வந்து வெளியே வந்திருக்கேன். இட் சேஞ்ச் மை விஷன் ஆஃப் திங்ஸ். ஸோ சாண்டிங் மகாமந்திரா ஹஸ் ஹெல்ப்ட் ஹர். ஸோ பாத்தீங்கன்னா அவங்க இப்படி இருந்தவங்க
இந்த மாதிரி ஆயிட்டாங்க அவங்க வந்து மகாமந்திர ஜபத்துல வந்து அவங்க they have changed. ஸோ இவங்களும் ஒரு மாடல் தான், யூரோப்பியன் மாடல். பை ஸ்டார்டிங் சாண்ட் ஹரே கிருஷ்ணா வந்து ஐ ஃபீல் ட்ரெமெண்டஸ் ஹாப்பினஸ், சந்தோஷம் கொடுக்கிறது அப்படின்ட்டு விக்கி ஓவர்டான் அப்படிங்கிறவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸர். மை அவுட்லுக் டுவர்ட்ஸ் லைஃப் இஸ் லாட் மோர் பிரைட்டர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த வாழ்க்கை அத வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாமந்திர ஜபத்தை வந்து செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து அதுல சேஞ்சஸ் தெரிஞ்சுதான் வந்து அவர் சொல்றார். தட் இஸ் லாட் மோர் பிரைட்டர், நல்ல பிரகாசமா இருந்தது அப்படிங்கறத வந்து சொல்றார். ஆஃப்டர் ஸ்டார்டிங் அசோசியேட் டு த ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் அண்ட் சாண்டிங் த மகாமந்திரா. டிவோட்டி அசோசியேஷன் எப்பவுமே நம்மள வந்து ஸ்திரத்தன்மைக்கு எடுத்து செல்லும். நம்ம வந்து மகாமந்திரம் ஜப்பம் நம்ம ஒருத்தரே செஞ்சுட்டே இருந்தா கூட நமக்கு பாத்தீங்கன்னா யார்கிட்டயுமே நம்ம இந்த சர்க்கிள்ல வந்து நம்ம வந்து பேசாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸ்லி நம்ம அந்த சாண்டிங்ல வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அதே வந்து நம்ம டிவோட்டி அசோசியேஷன்ல இருக்கும்போது தட் வில் பூஸ்ட் அப் எ லாட், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து இட்டலி டாப் ஃபர்னிச்சர் டிசைனர். இவர் சாண்டிங் மேக்ஸ் மீ ஃபீல் க்ளோஸ் டு காட். பகவான் கிட்ட போகிறதுக்கான ஒரு அந்த ஃபீலிங், கிட்ட போனதுக்கான அந்த ஃபீலிங் எனக்கு வருது அப்படிங்கறது வந்து சொல்றாரு இவர் வந்து. ஸோ இவர் தான் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் ஆக்சுவலி, ஐ திங்க் சைக்காலஜிஸ்ட், ஐ திங்க் மாஸ்டர் ஆஃப் சோஷியல் சர்வீஸ் ப்ரோக்ராம் அட் ஃப்ளோரிடா யூனிவர்சிட்டி. ஸோ இவர் வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் எழுதியிருக்கார். டேவிட் வுல்ஃப் என்றவர் வந்து இவர் வந்து மகாமந்திரத்தின் மேல வந்து ரிசர்ச் பேப்பர் எழுதியிருக்காரு. அதை வந்து என்ன சொல்லியிருக்குனாக்கா மகாமந்திரா சிக்னிஃபிகன்ட்லி ரெடியூசஸ் ஸ்ட்ரெஸ், நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைக்கின்றது. அதுக்கப்புறம் வந்து டிப்ரெஷன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா டிப்ரெஷன் மோட்ல போயிடுறாங்க. அண்ட் மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அறியாமை என்னும் இருளிலிருந்து நம்ம வந்து வெளியே வரோம். அண்ட் கன்சிடரபிளி இன்க்ரீசஸ் த மோட் ஆஃப் குட்னஸ், சத்வகுணத்தையும் வந்து அது அந்த முன்னேறும். அதாவது இக்னரன்ஸ்ல இருந்து நம்ம வந்து டைரக்டா வந்து சத்துவகுணத்துக்கு போகவே முடியாது. ஒரு குருவனுடைய அனுகிரகம் இருந்தா மட்டுமே போக முடியும். ஆனா இந்த மகாமந்திர ஜபமும் நமக்கு எடுத்து போகுதுனாக்கா, நமக்கு குரு என்பது நமக்கு என்ன பிராப்தமோ அதுதான். நமக்கு குரு பிராப்தம் இருந்தா கண்டிப்பாக நடக்கும். குரு பிராப்தம் இல்லைன்னா அட்லீஸ்ட் நம்ம இந்த மகாமந்திர ஜபத்தையாவது நம்ம வந்து கண்டிப்பாக செய்யணும்ட்டு நம்ம நினைக்கணும். இவரும் வந்து ஒரு பிரபலம். when I am stressed out I chant. அதாவது எனக்கு வந்து எப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ் வருதோ அதை வந்து இவர் வந்து மகாமந்திர ஜபத்தை செய்கிறார். இட் இஸ் ஒன் திங் விச் சார்ஜஸ் மை பேட்டரிஸ். அதாவது இவர் வந்து கெட்டிங் எனர்ஜைஸ்டு. இது கரெக்ட் தான், ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜி கெயின் பண்றோம் நம்ம. when you chant மகாமந்திரா நாமளும் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கெயின் பண்றோம். ஸோ இட் கிளியர்ஸ் மை மைண்ட் அண்ட் பிரிங்ஸ் மீ பேக் இன் ஃபோக்கஸ். அதாவது நமக்கு இந்த நம்ம தாட் ப்ராசஸ்ல வந்து நிறைய குப்பைகள் தான் வச்சிருப்போம் நம்ம வந்து. ஸோ பொறாமை இது எல்லாமே வந்து குப்பைகள் தான் நம்ம கிட்ட இருக்கிறது. அந்த குப்பை எல்லாத்தையுமே வந்து தூரம் எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்லி நமக்கு வந்து நம்ம வந்து இந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வந்து கெயின் பண்றோம். இவர் ஒரு மர்ச்சண்டர். when I am nervous I find chanting very calming. ஸோ இவங்க வந்து சொல்றாங்க நர்வஸா ஆயிட்டும் போது, அதாவது பேலன்சிங் வாழ்க்கையில வந்து நம்ம ஏதோ ஒரு கஷ்டங்களை பார்க்கும்போது நமக்கு வந்து வில் மோர் கெட் இம்பேலன்ஸ் கண்டிஷன் போறோம் இல்லைங்களா, அதை ஃபேஸ் பண்ண முடியாத அந்த சுச்சுவேஷன், அப்ப நர்வஸ் எல்லாமே வரும், ஆங்ஸைட்டி எல்லாமே வரும்போது இஃப் ஐ சாண்ட் ஐ எம் getting calm. I don't get shaken up at little things. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாம் எப்பவுமே வந்து இதாகிறது இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிரபலங்கள் எல்லாமே வந்து தங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மகாமந்திர ஜபத்தை வந்து செய்து வாழ்க்கையில வந்து நல்ல நிலையில இருக்கணும்ன்றது எங்களுடைய வேண்டுகோள். அதனால அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ரவுண்டாவது நீங்க வந்து ஜபம் செய்யணும் அப்படிங்கிறது இந்த அட்லீஸ்ட் அது வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பாதைக்கு எடுத்து செல்லும் என்பது எங்களுடைய வேண்டுகோளா வைக்கிறேன் நான். ஸோ இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஸ்ரத்தாவன் ஃபார்ம் கூகுள் ஃபார்ம் வந்து உங்களுக்கு நான் அனுப்புறேன். ஸோ அந்த டெமோ வேணா நாளைக்கு நான் பண்றேன் நான். ஸோ எப்படி ஃபில் பண்ணணும்ட்டு ஒரு ரவுண்ட் யார் ஜபம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து மினிமம் ஒரு ரவுண்ட், அதுக்கு மேல பண்றவங்க எத்தனை ரவுண்ட் பண்றீங்களோ அத்தனை ரவுண்டு போடுங்க. ஸ்டார்ட் சப்மிட்டிங் த ஃபார்ம்ஸ். ஏன்னா லாஸ்ட்டுக்கு உங்களுக்கு பண்ண முடியாம போயிடுச்சுன்னா ஐயோ எனக்கு சர்டிபிகேட் வரலன்னு சொல்வீங்க. இந்த ஸ்ரத்தாவன்லயும் ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க அலாங் வித் யுவர் இந்த யூஜி இந்த 18 days கோர்ஸ் முடிச்ச பிறகு எப்படி ஒரு சர்டிபிகேட் கிடைக்குதோ அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால வந்து நீங்க அதை கண்டிப்பா செய்யணும். நெக்ஸ்ட் அட்வான்ஸ் லெவல் போறதுக்கு இது பேசிக் ரிக்குவயர்மெண்ட். இது 1 ரவுண்ட் பண்ணாதான் நீங்க அட்வான்ஸ் லெவலுக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன்ல வந்து கிளியரன்ஸே கிடைக்கும். அதனால வந்து நீங்க வந்து தயவு செஞ்சு நீங்க வந்து இந்த 1 ரவுண்ட் மகாமந்திர ஜபத்தை நீங்க